டேய் நான் தான்டா கீரை செய்யணும். நீ யாரு போண்டா பொண்ணுசாமி? அடே என்ன முறைச்சு பார்க்குற? அடே டேய் யாரு நான் உருன்னு பண்ற பக்கத்துல? போடா டேய் போட்டா. டேய் நீ பக்கத்தில் வாடா டேய். மண்டை குத்துறம் பண்ற ஒன்று மண்டையிலே குத்துறம் பண்ற. டேய் வாடா டேய். அடா சிங்கிச்சா. டேய் இது பெரிய டான்சிங் ரோஸு ஏன் சேஞ்சி காமிக்கிறாரு? அட பாடுறா. டேய் சைடு வாக்கில் போனா பாடுறா ரிவர்ஸ்லேயே போனான்டா. டேய் அந்த பயம் இருக்கட்டும். அண்ணே என்னதான் இது பண்ணிட்டு இருக்கீங்க? நானே இந்த ஓனர் சோறு போட மாட்டேறான்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிட்டு வாழ ஆடிக்கிட்டே இருக்கேன். படுவா ராஸ்கல் வாடா நீ பக்கத்தில் வரும் வெள்ள இப்போ பார்த்துக்கிறோம்.